இன்னைக்கு காலையில் ஸ்கூல் கொண்டு போய் எங்கள் பசங்களை விட்டுட்டு வரையில் என் ஃப்ரெண்டு ஒருத்தியை பார்த்தேன். ரொம்ப நாள் கழிச்சு 2 பேரும் மீட் பண்ணோம். "ஏடி நல்லா இருக்கிறியா?" அப்படின்னு சொல்லி பேசிட்டுன்ட்டு நான் இருந்துட்டு என் ஃப்ரெண்டை கேட்டேன், "ஏண்டி தீபாவளிக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு, பலகாரம், நகை, பட்டாசெல்லாம் வாங்கியாச்சாடி?" அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்குன்ட்டு வாங்கிட்டோண்டி, நாங்கள் 10 நாளைக்கு முன்னே வாங்கி வச்சுட்டோம். ஏன்னா இனியெல்லாம் கூட்டமாக இருக்கும், கடைக்கெல்லாம் போக முடியாது குழந்தைகளை கூட்டிக்கிட்டு. அதனால நாங்கள் 10 நாளைக்கு முன்னே ஃப்ரீயாக இருக்கையிலே வாங்கி வச்சுட்டோண்டி அப்படின்னு சொல்லி அவள் சொன்னான். அப்புறம் அவர் இருந்துட்டு என்ன கேட்டா, "நீ வாங்கிட்டியாடி?" அப்படின்னு சொல்லி என்ன கேட்டா. நான் இருந்துட்டு அது சொன்னேன், "இல்லைடி, நாங்கள் இன்னும் வாங்கலை. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு நாங்கள் எல்லாத்தையும் வாங்கிடுவோண்டி" அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவளுக்கு, "இல்லைப்பா, எனக்கு டைம் ஆயிடுச்சுப்பா, நான் கிளம்புறேன்" அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு கிளம்பிட்டான். நானும் என் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். வந்தோடனே என் வீட்டுக்காரர்கிட்ட, "ஏங்க எல்லோரும் துணி கடைக்கும், நகை கடைக்கும், பலகார கடைக்கும், பட்டாசு கடைக்கும் போகிறாங்க, நாம் எப்போங்க கடைக்கு போகிறது? நம்மளும் தீபாவளிக்கு ஏதாவது வாங்க வேணாமா? நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானது எதுவும் வாங்க வேணாமா? துணி எடுக்க வேணாமா? ஏதாவது பலகாரம் பட்டாசெல்லாம் வாங்க வேணாமா? என்னையும் கடைக்கு கூட்டிகிட்டு போங்க, ஏதாவது ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போங்க" அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு அவர் இருந்துட்டு என்னை பார்த்துட்டு ஒரு மாதிரி பார்த்துட்டு, "சரி கிளம்பு போகலாம்" அப்படின்னாரு. நானும் ஒரே சந்தோஷமா, அச்சச்சோ, முதல்ல நமக்கே இது தெரிஞ்சிருந்தால் நம்ம 10 நாளைக்கு முன்னே கேட்டிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே, முதல்ல நான் கடைக்கு போயிட்டு, அப்புறம் துணி கடைக்கு போயிட்டு, அதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு என் புருஷன்கிட்ட கேட்டேன், "ஏங்க நம்ம முதல்ல போகிறது நகை கடைக்கா, துணி கடைக்கா, இல்லை பலகார கடைக்கா, பட்டாசு கடைக்காங்க?" அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு என் புருஷன் இருந்துட்டு சொல்கிறாரு, என்ன சொன்னார் தெரியுங்களா? "ஏம்மா, நம்ம அதான் போன வருஷம் வாங்கினதே நிறைய இருக்குதேம்மா" அப்படின்னாரு. "என்னங்க நிறைய இருக்குது? எங்களுக்கு தெரியாமல் வாங்கிட்டு வந்து இது வீட்டில் வச்சுருக்குறீங்களா?" அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அவர் வந்து சொன்னார், "இல்லைம்மா, நீ போன வருஷம் வாங்கினியே நகையும் துணியும் பலகாரம் பட்டாசெல்லாம் வாங்கிறதுக்கு வாங்கினே கடை, அது இன்னும் அப்படி கட்டாமல் நிறைய இருக்குதும்மா" அப்படின்னாரு. நான் அப்படி என்னத்தன்னு சொல்ல, இப்போ நான் என்ன கடைக்குங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அவர், "கடைக்கு தானே போகணுன்னே, வா போகலாம்" அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். அந்த பாவி மனுஷன் என்ன கடைக்கு கூட்டிகிட்டு போனார் தெரியுங்களா? வீட்லேயே சொல்லியிருந்தாருன்னா கூட நான் எந்த கடைக்கு கூட்டிகிட்டு போக மாட்டேன்டி அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நான் அமைதியாக வீட்டிலே இருந்திருப்பேன். என் பிடிச்ச என்ன கடைக்கு கூட்டிகிட்டு போனார்னா, டீ கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாருங்க. எனக்கு வந்ததே கோவம். நான் அமைதியாக வீட்டுக்கு வந்துட்டேன். நான் எதுவுமே பேசலை. அவர் கொஞ்ச நேரம் பின்னாடியே வந்துட்டு, "ஏண்டி கடைக்கு போகணுன்னே நீ எதுவுமே வாங்கிக்காமல் வந்துட்ட?" அப்படின்னு சொல்லி என்னை கேட்டார். நான்ட்டு, "ஏங்க நான் என்ன கடைக்கு கேட்டேன், நீங்கள் என்ன கடைக்குங்க கூட்டிகிட்டு போயிருக்கிறீங்க?" அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அது நல்லா யோசிச்சுப்பார், "நீ என்ன சொன்னேன்னு" அப்படின்னாரு. "நான் என்ன சொன்னேன்?" அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அவர் வந்துட்டு, "நீ தானடி சொன்ன எல்லோரும் பலகார கடைக்கு, பட்டாசு கடைக்கு, துணி கடைக்கு, நகை கடைக்கு போகிறாங்க, என்னையும் ஏதாவது ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போன்னு சொல்லி நீ தானடி சொன்ன" அப்படின்னாரு. "ஏங்க நான் கேட்ட கடை என்ன, நீங்கள் என்ன கடைக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறீங்க?" அப்படின்னு. "நீ ஏதாவது ஒரு கடைன்னா, டீ கடையே ஒரு கடை தாண்டி, அதனால தாண்டி கூட்டிகிட்டு போனேன்" அப்படின்னாரு. என்ன மாதிரி எத்தனை பேர் ஏமாந்துருக்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.